வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இப்போ அந்த கியர் வண்டி விக்டரு ஸ்ப்ளெண்டரு எந்த வண்டியாக இருந்தாலும் பரவாயில்லை. கியர் வண்டி வேலை செய்கிறது, அதை இன்ஜினில் வந்து இப்போ புகை ஆயில் குடிச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ ஆயில் குடிக்குது அப்படின்னாக்கா என்ன ஆயில் குடிக்குதுன்னு இன்ஜின் வேலைக்கு போகலாம்னு பார்த்தோம்னா அங்கே வந்து இன்ஜினே போச்சுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் வேண்டாம். முதல்ல என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். புகை தள்ளும், புகை வரும், ஆயிலும் குறைஞ்சிரும். அப்போ அந்த ஆயில் குறைய போகும்போது நம்ம என்னென்னு கவனித்து பார்க்கணும். அப்போ மேலே இருக்கிறத கழட்டியிருக்கேன். இப்போ நான் கழட்டும் போது காட்டியிருக்கணும், இருந்தாலும் கழட்டிட்டேன். கழட்டின ஒரு பாடு நம்ம செய்ய வேண்டிய வேலை என்னங்கிறத சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து பேரல், இதான் பிஸ்டன் உள்ளே போய் வரக்கூடிய பேரல். இது பிஸ்டன் உள்ளே போகும். அப்போ இதை வந்து போர் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன். போர் பண்ணி ஃபினிஷிங் நல்லா ஒரே மாதிரி. இதை வந்து லேத்தில் கொடுத்தீங்கன்னாக்க ஒரு 350 ரூபா, ஒரு 150 ரூபா, 150 ரூபா 200 கேட்பாங்க. இதை வந்து போர் பண்ணி ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்போ இது ஓகேங்களா? இது முடிஞ்சிருச்சு. அடுத்து பிஸ்டனை வந்து நம்ம எப்படி மாட்ட போகிறோங்கிறத இப்போ காட்ட போகிறேன். பிஸ்டன் எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, 25ன்னு போட்டிருக்கோம். இது வந்து முதல் 1ஆம் நம்பர், ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்டுங்கிறதுல வந்து 00ன்னு போட்டிருக்கோம். இது வந்து ஃபஸ்ட்டு 1ஆம் நம்பருக்கு தான் 25ன்னு போட்டிருக்கோம். 2ஆம் நம்பராக இருந்தால் 50ன்னு போட்டிருக்கோம். 3ஆம் நம்பராக இருந்தால் 75ன்னு போட்டிருக்கோம். அதனால் இந்த பிஸ்டனை பார்த்து வாங்கணும். இப்போ ஏற்கனவே வந்து ஸ்டாண்டர்டு ஓடி இருக்குது. இது 1ஆம் நம்பர். இது 1ஆம் நம்பர் இப்போ வந்து போர் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ அந்த பிஸ்டனை வந்து நான் ரிங்ஸை மாட்ட போகிறேன் பாருங்கள். இப்போ இந்த ரிங்ஸில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 1 2 3 லைன் வரும், ரிங்ஸ் வரும். இதில் ஒரு ரிங்ஸு கீழே வர்றது வந்து ஆயில் ரிங்ஸுங்கிறது. இங்கே பாருங்கள், இந்த ஆயில் ரிங்ஸில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது இந்த நெளிவு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரிங்ஸு வந்து இதான் ஆயில் ரிங்ஸ். இதை தான் முதல் மாட்டணும். இதை முதல்ல எடுத்துக்கிறோம். எடுக்க போகும்போது இதை மாட்டும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஜாயிண்ட் இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் ஜாயிண்ட் இருக்குங்களா, இந்த பாருங்கள், இந்த இடத்துல ஜாயிண்ட் இருக்கும், தெரியுதா? இந்த ஜாயிண்ட் இருக்குது. இந்த ஜாயிண்ட் வந்து இதில் என்னுடைய வளைவு வந்து உள்பக்கமாக இருக்குது பாருங்கள். இந்த ரெண்டுமே இப்படி இருக்கும், தெரியுங்களா? இப்போ காட்டுங்கிட்டு இப்போ அந்த ரிங்ஸ் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்படி இருக்கும். அந்த ரிங்ஸை இப்படி இருக்க மாதிரி தான் மாட்டணும், இப்படி இருக்கிற மாதிரி மாட்டக்கூடாது. அப்போ இப்போ நான் எப்படி வச்சுருக்கிறேன்னா உள்பக்கமாக வளைஞ்சிருக்கும். இந்த எண்டு இருக்குது பார்த்தீங்களா, கடைசியாக இந்த கடைசி, இந்த பாருங்கள் காட்டுறேன் பாருங்கள், இந்த கடைசி இந்த இடத்துல கீழமாக இருக்கணும். அந்த மாதிரி தான் மாட்டணும். அப்போ ஜாயிண்ட்டு கரெக்டாக இருக்கும். இப்படி தான் மாட்டணும். இதை மாட்டுறேன் பாருங்கள். இப்போ பிஸ்டன் இப்படி இருக்குன்னு வைங்க. இப்போ அந்த வளைவு வந்து நுனியில் இருக்கிறது வந்து கீழமாக இருக்கிற மாதிரி வளைவை வந்து இதில் மாட்டிடணும். எங்கள் 3ஆவது ஸ்டெப்பில் மாட்டணுங்க. இந்த 3ஆவது ஸ்டெப்பில் மாட்டிடுறீங்க. மாட்டும் போது கரெக்டாக ஒட்டியிருக்கானும் பார்த்துக்கணும். மேலே ஒன்றுக்கு மேலே ஒன்று எறிகிறாமையும் பார்த்துக்கணும். இப்போ மாட்டியாச்சுங்களா? அப்போ இது ரைட், சரியாக போச்சு. இப்போ அடுத்து வந்து மிக லேசான, இங்கே பாருங்கள், ரிங்ஸு தான், ஆனால் மிக லேசான ரிங்ஸ் கொடுத்துருப்பாங்க. 2 ரிங்ஸ் இருக்கும் அதில். ரொம்ப லேசாக பேப்பரை கூட கணம் கம்மியாக இருக்கும். அப்போ அதை மாட்ட போகும்போது இங்கே பாருங்கள், இங்கே இந்த நுனி இருக்குது பார்த்தீங்களா, இதை கையில் பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வைக்கணும். கீழே இதில் ஒரு ஸ்டெப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நெளிச்சிடக்கூடாது. நெளிச்சிட்டோம்னாக்கா அது இதாயிரும். அப்போ இங்கே பாருங்கள், அது வாட்டில் இப்படியே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா லேசாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு வந்துடுறீங்க. ஒரு ரிங்ஸு மாட்டியாச்சு, வந்துருச்சுங்களா? ஒரு ரிங்ஸு. அடுத்த ரிங்ஸை கையில் எடுத்துக்கிறோம். இதனுடைய ஜாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஜாயிண்ட்டு முதல்ல மாட்டினது இந்த இடத்துல ஜாயிண்ட்டு, இந்த இடத்துல இருக்குது பாருங்கள் இது. அப்போ இதே ஜாயிண்ட்டை இந்த பக்கமாக வச்சுருங்க, ஆப்போசிட்டில் வச்சுட்டு அதே மாதிரி இந்த மாற்றம் பாருங்கள். இந்த பாருங்கள், இதில் வைக்கணும். அந்த நெளிவு வந்து நடுமையாக இருக்கணும். ஒரு ரிங்ஸு இங்கிட்டு போடணும், ஒரு ரிங்ஸு இந்த பக்கம் போடணும், லெஃப்ட்டு ரைட்டு ஒவ்வொன்றும். இந்த பாருங்கள், இப்படி வச்சு லேசாக கொண்டு வந்தீங்கன்னா லாக் ஆகிடும், முடிஞ்சு. இது வந்து ஆயில் ரிங்ஸுங்க. இங்கே பாருங்கள், ஃப்ரீயாக இருக்கும், சுற்றுது. கவனமாக அந்த நெளிவு வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்று எறியக்கூடாது. அப்போ இது என்ன செய்யும், உள்ளே உட்காராமல் போயிடும், ரிப்பேர் ஆகிரும். அடுத்து வந்து 2 ரிங்ஸ் வச்சுருப்பாங்க. அடுத்து இந்த 2 ரிங்ஸ், இந்த 2 ரிங்ஸில் வந்து மிக கவனமாக பார்த்துக்கணும். இதில் ஒன்று சில்வர் மாதிரி இருக்கும், ஒன்று கருப்பாக இருக்கும். அப்படி இல்லாதவங்க என்ன பண்ணிடுறீங்க, இந்த இந்த ஜாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஜாயிண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எழுதியிருக்கும் பாருங்கள்,
டாப் 2ன்னு போட்டிருக்குங்களா? இந்த இடத்துல தெரியுதுங்களா? டாப் TOPன்னு போட்டு 2ன்னு போட்டிருப்பேன். இது 2. அடுத்து வந்து ஒரு ரிங்ஸில் வந்து என்ன போட்டிருக்கான்? அது இது டாப் 2 வச்சாச்சுங்களா? இது வந்து இப்போ பாருங்கள், இது வந்து டாப் 1ன்னு போட்டிருப்பேன். TOPன்னு போட்டு 1ன்னு போட்டிருப்பேன். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த டாப் 1ன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதை மாட்டக்கூடாது, வச்சிடணும். இந்த டாப் 2ன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, டாப் 2ங்கிறது அந்த கருப்பு ரிங்கு, அதை எடுக்கிறீங்க. எப்போவுமே பிஸ்டனை இங்கே வருங்க அப்படி கையில் வச்சுக்கணும். வச்சு இந்த பிஸ்டனில் இப்படி வச்சுக்கிறோங்க. வச்சுட்டு இப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த எழுத்து மேலே இருக்கு இல்லைங்களா, அந்த எழுத்து மேல் பகுதியில் வர்ற மாதிரி இங்கே பாருங்கள், இப்படி வைக்கணும். கவனமாக செய்யணுங்க. ரிங்ஸ் வந்து உடஞ்சிருச்சுன்னா வாங்கி அப்புறம் திரும்ப செய்ய முடியாது. பாருங்கள், ரிங்ஸை வந்து மேலே அப்படி வச்சிடுறீங்க. இந்த 2 கையும் இங்கே வருங்க, நான் வச்சுருக்கிற மாதிரி பொசிஷனில் வைக்கணும். இப்படி தான் வைக்கிறீங்க. இப்படி வச்சு அப்போ இந்த கையை 2ஐயும் கொண்டு போகிறீங்க. இந்த பெருவிரல் 2ம் இந்த எண்டில், இந்த கடைசி இந்த ரிங்ஸ் முடிகிற ஜாயிண்ட்டில் இருக்கணும். அப்போ எப்படி பிடிச்சிருக்கேன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்படி பிடிச்சிட்டிங்கன்னு வைங்களேன், அவ்வளோதான். இதை அப்படி வச்சுட்டு இங்கே பாருங்கள், கணக்காக என்ன பண்ணுறீங்க, இந்த பாருங்கள் போயிடுச்சுங்களா, உள்ளே போயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி போயிடணும். பிற்பாடு திரும்ப என்ன பண்ணுறீங்க, அதை கீழே கொண்டு போயிடணும். இங்கே பாருங்கள், இந்த 2வது ஸ்டெப்பு இருக்குது பார்த்தீங்களா, நடு ஸ்டெப்பு, அந்த மேலேருந்து 2வது இது வந்து போட்டாச்சுங்களா, இந்த ஸ்டெப்பில் போட்டுறணும். அப்போ கீழேருந்து 2வது சென்டரில் தான் அந்த கருப்பு 2 வரணும், டாப் 2ன்னு வரும். அப்போ டாப் 1ன்னு போட்டிருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுக்கிறேன் பாருங்கள், அதை எடுக்கிறேன். திரும்ப இது மேலே வைக்கிறேன் பாருங்கள். அதையும் இதே மாதிரி தான் பிடிக்கிறேன். இதே மாதிரி எடுத்து இதை திரும்ப இதை போட்டு அமுக்கிறோம். இந்த பாருங்கள், அவ்வளோதான். ஈஸியாக மாட்டிடுறேன். இங்கே பாருங்கள், அது வந்து லைட் ஆகலை, அவ்வளோதான். இதை விரிச்சிடக்கூடாது, அமைக்கிடக்கூடாது, உடஞ்சிரும். கவனமாக செய்யணும். ஒரு தடவை 2 தடவைக்கு. அப்போ இதை என்ன பண்ணுறீங்கன்னா, இதை புதுசாக வாங்கிட்டு வந்தோடனே மாட்டி பயந்துக்கிட்டே மாட்ட வேண்டியிருக்கும். அதுக்காக வேண்டி உங்களுக்கு ஒரு ஐடியா ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். இதை ரிங்ஸை மாட்டிட்டேன், பார்த்துட்டிங்க. இன்னொன்று ஐடியா காட்டுறேன் பாருங்கள். இது பழசு தானே. பழசில் வந்து அவன் நம்ம கழட்டிடுறான். கழட்டின உடனே இதவே நம்ம கழட்டி ஒரு 10 தடவை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அங்கே பாருங்கள், அப்படி எடுத்துடுறீங்க. திரும்ப இதே மாதிரி வச்சு திரும்பவும் இதே மாதிரி திரும்ப மாட்டி பார்க்குறீங்க. இந்த அப்படி ட்ரைனிங் வந்துருச்சுங்களா. நம்மளாக ட்ரைனிங் எடுத்துக்கணும். பழசுகளை வந்து நம்ம செய்து பார்க்கும்போது உடஞ்சாலும் பிரச்சனை இல்லை, தூக்கிறது தானே. அதனால் அதை செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 10 தடவையாவது இதை செய்யுங்க. ஒரே டயத்தில் செஞ்சுட்டு இதை தூக்கி வச்சுட்டு அதுக்கு பிற்பாடு தான் இந்த புதுசாக மாட்டுறதுக்கு ஆரம்பிக்கணும். அப்போ மாட்டியாச்சுங்களா. அப்போ இந்த ஜாயிண்ட்டு எங்கே இருக்கணும்னு யோசனை பண்ணுவீங்க. ஒரு ஜாயிண்ட்டை இங்கே விட்டுருங்க, ஒரு சைட்டை ஆப்போசிட்டில் விட்டுருங்க. அப்படி அது சுத்தமாக ஓடும்போது சுற்றிட்டு தான் வரும். அது ஒன்றும் இல்லை. ஆயில் தடவிடணும். இதில் ஆயில் போட்டுக்கணும். ஆயில் போட்டுட்டு இப்போ இன்னொரு கவனமான செய்ய வேண்டியது இருக்குது பாருங்கள். இந்த அம்புக்குறி ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த அம்புக்குறி வந்து எப்போவுமே வண்டினுடைய முன்பகுதி. இந்த அம்புக்குறி முன்பகுதிங்கும்போது இந்த புகைக்குழாய் வரும் பார்த்தீங்களா, புகைக்குழாய் வந்து ஜாயிண்ட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த சைடு வரணும். இது மேலே வந்து அம்புக்குறி இருக்காது, கீழே தான் இருக்கும் அம்புக்குறி. அப்போ அந்த அம்புக்குறியை கீழே வச்சு தான் எப்போவுமே மாட்டணும். அதுதான் அதனுடைய கரெக்டான தளம் வந்து அது கரெக்டான தளம் அதுதான். இது சின்ன வால்வு, இது பெரிய வால்வு உட்காரும். அப்போ ஒவ்வொரு வண்டிகளுக்கும் வித்தியாசங்கள் வரும். ஒவ்வொரு வண்டிகளில் பிஸ்டன் வந்து மட்டமாக இருக்கும். இப்போ இது விக்டர், ஸ்ப்ளெண்டரில் பார்த்தீங்கன்னா ப்ளைனாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதில் வந்து வெறும் அம்புக்குறி மட்டும் போட்டிருப்பாங்க. இதில் பள்ளம் இல்லையே, அதில் பள்ளம் இருக்கே அப்படின்லாம் பார்க்கக்கூடாது. ஒவ்வொரு வண்டிக்கும் ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் அந்த அம்புக்குறி வந்து எல்லாத்துலேயுமே இருக்கும். இந்த அம்புக்குறியை கவனமாக பார்த்துக்கணும். அப்போ இதில் வந்து இப்போ ஹெட்டில் பார்த்துருவீங்க அம்புக்குறி. பிஸ்டனில் எங்கே இருக்குது, பிஸ்டனில் எப்படி பார்க்குறது அப்படின்னு தெரியும். இந்த பேரல் கிட்டில் எப்படி பார்க்குறது அப்படின்னு பார்க்கும்போது பாருங்கள், இது டைமிங் செயின் வர்ற இடம். இந்த இடம் வந்து டைமிங் செயின் வர்ற இடம். இதுதான் இது டைமிங் செயின் வர்ற இடம். அப்போ இது வந்து வண்டியினுடைய லெஃப்ட் பகுதி பக்கத்தில் இருக்குது. ரைட்டு வந்து பிஸ்டன் இருக்கும், டைமிங் செயின் வந்து லெஃப்ட் பக்கம் இருக்கும். அப்போ லெஃப்ட் பக்கம் இருக்குதுன்னா இதுதான் முன்பகுதி, இது பின்பகுதி. இங்கே பாருங்கள், இது
டைமிங் செயினுடைய அட்ஜஸ்ட்மெண்ட் மாற்ற இடம். அதனால் இது பின்பகுதி, இதில் எதுவுமே இருக்காது. இது முன்பகுதி. அப்போ நம்ம வைக்கிறதுக்கு இங்கே பாருங்கள், அப்படியே திருப்பி இப்படி வச்சிடுறீங்க. அப்போ முன்பகுதியில் இந்த பிஸ்டனை வந்து அம்புக்குறி இருக்குது பாருங்கள், இதை அப்படியே வைக்கிறீங்க. இதில் வந்து உள்ளே இப்படியே அமுக்கிடக்கூடாது. லேசாக அந்த ரிங்ஸ் அப்படி அமுக்கிட்டு இங்கே பாருங்கள், அவ்வளோதான். இப்படியே லேசாக இது பண்ணிங்கன்னா கொஞ்சம் அப்படியே முன்னாடி லேசாக அப்படி இருந்தால் அப்படி பண்ணால் மாட்டியாச்சு. இப்போ அவ்வளோதான், மாட்டியாச்சு. இப்போ வந்து இப்போ பாருங்கள் காட்டுறேன். இப்போ அம்புக்குறி இப்போ பாருங்கள் காட்டுறேன் பாருங்கள். இப்போ அம்புக்குறி இந்த சைடு வரணும். இதான் முன்பகுதி, இது பின்பகுதி. அப்படி கனெக்ட் பண்ணிக்கோங்க, அது மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ மாட்டியிருக்கேன் பாருங்கள். அம்புக்குறி முன்பகுதியில் வரணும், முன்னாடி வீல் பகுதியில் முன்பக்கத்தில் வரணும். சைலன்சர் இங்கே தான் மாட்டுவோம் ஹெட்டில். இது வந்து முன்பகுதி. பின்னாடி இருக்க பகுதி நல்லா கவனமாக யோசனை பண்ணிக்கோங்க. இந்த டைமிங் செயின் அட்ஜஸ்ட் பண்ணி மாட்டுறத இதுதான் பின்பகுதி. அப்போ முன்பகுதியும் பின்பகுதியும் பார்த்துக்கோங்க. அம்புக்குறி எக்காரணத்தை கொண்டு முன்பகுதியெல்லாம் வரணும். கவனமாக அதை செய்துக்கிறங்க. சரியா வச்சுக்கிறீங்களா? அடுத்து அதை இதை பண்ணிவிட்டு அதே பொசிஷனில் வெளியில் மெதுவாக தள்ளணுங்க. தள்ளி நம்ம இப்போ மாட்ட போகிறோம். இப்போ வண்டியில் இதை மாட்ட போகிறோம்.